முடியலை, ஒரு கிளாஸ் தண்ணி கொடுங்க, குடிச்சிக்கிறேன். கோடை வெயில் சுட்டரிக்க துவங்கிவிட்டது. வெயிலின் தாக்கத்தை தாங்க முடியாமல் ஏசியை பயன்படுத்துவோர் எண்ணிக்கை அதிகரித்து விட்டது. ஏசி பயன்பாட்டில் கவனிக்க வேண்டிய அம்சங்கள் என்னென்ன என்று தெரிந்து கொள்ளலாம். வாங்க நம்ம நாம் டிவி 365 சேனல் உள்ள போகலாம். நீங்கள் எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் இது போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களை வந்து சேரும். வாங்க இப்போ சேனலுக்கு உள்ளே போகலாம். அடிக்கும் வெயிலை தாங்க முடியாமல் ஏசி இல்லாத வீடுகளிலும் ஏசி வாங்க மக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதனால் ஏசி விற்பனையில் தள்ளுபடி, ஸ்பிளிட் ஏசியில் இன்வெர்டர் மாடல், புதிய டிசைன்கள் என ஏசி விற்பனை பல மடங்குகள் அதிகரித்து வருகின்றன. ஏசி விற்பனை அதிகரித்துள்ள இந்த சூழ்நிலையில்தான் ஏசியில் விபத்துகளை தடுக்க சுலபமான விதிமுறைகளை கையாண்டல் போதும் என்கிறார்கள் வல்லுநர்கள். ஏசியை பயன்படுத்தும் போது கவனிக்க வேண்டியவை: 1. ISO சான்று பெற்ற முறையான ஸ்டெபிளைசரை பயன்படுத்த வேண்டும். 2. குளிர்காலத்தில் பெரிதாக பயன்படுத்தாத ஏசியை சர்வீஸ் செய்த பிறகே பயன்படுத்த வேண்டும். 3. மாதத்திற்கு ஒரு முறை ஏசியை சர்வீஸ் செய்ய வேண்டும். 4. அதிக மின்சாரம் தாக்கக்கூடிய தரமான பல்ப், சுவிட்ச், கேபிள் ஆகியவை பயன்படுத்த வேண்டும். 5. ஏசி கருவியை அவ்வப்போது பரிசோதிப்பது அவசியம். அறைக்கு அளவிற்கு ஏற்ப செயல்திறன் கொண்ட ஏசியை பயன்படுத்த வேண்டும். குறிப்பாக 100 சதுர அடிக்கு 1 டன், அதற்கு மேல் 1.5 டன், பெரிய அறைக்கு 2 டன் அல்லது ஒன்றிற்கு மேற்பட்ட ஏசியை பயன்படுத்த வேண்டும். ஏசி பயன்பாட்டில் செய்யக்கூடாதவை: விலை குறைந்த மலிவான தரமற்ற ஸ்டெபிளைசரை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். பல நாட்களாக செயல்படாமல் இருந்த ஏசியை அப்படியே பயன்படுத்தக்கூடாது. ஏசி சர்வீஸ் செய்யாமல் இயக்குதல் கூடாது. பழுது ஏற்படும் போது மட்டுமே பரிசோதிப்பது சரியல்ல. பெரிய அறைக்கு சிறிய செயல்திறன் கொண்ட ஏசியை பயன்படுத்தக்கூடாது. அதேபோல் உடலை சீராக இயக்க தேவையான அளவு வெப்பநிலையும் வேண்டும் என்பதால் அனுமதிக்கப்பட்ட 22 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு குறையாமல் ஏசியை பயன்படுத்துவது ஆரோக்கியமானது. நன்றி, வணக்கம். Cool Nest all branded split window cassette ductable AC fridge washing machine install and service work. VCP board service also done here. Call 9790601226 8110583337.